ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது தூதுவளை சட்னி. இது எப்படி இருக்கும்ன்றது நான் சொல்கிறேன். இப்போ செடி இப்படி தான் இருக்கும், முள்ளாக இருக்கும். இது இலை பறிக்கும் போது பார்த்து தான் பறிக்கணும். இதோட பூ இப்படி தான் இருக்கும், கத்திரிப்பூ கலரில். சுண்டக்காய் மாதிரி இந்த மாதிரி பபிள்ஸ் இருக்கும் அதில். இது வந்து இதோட இலையை தான் இப்போ நான் வந்து செய்ய போகிறத பறிச்சிட்டேன். இதை நான் சிசர் வச்சு தான் இதை கட் பண்ணணும், இல்லை கை கிழிச்சிரும். தேவையான பொருள்லாம் இதான்: சாம்பார் வெங்காயம், உப்பு, உளுந்து 1 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், தேங்காய் துருவல், புளி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, இஞ்சி, பூண்டு 5 பல், காஞ்ச மிளகாய் 2, நல்லெண்ணெய் முக்கியமாக தாளிக்கிறதுக்கு. இப்படி தான் இருக்கும் அந்த இலை. நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம மல்லிகை கடையில் கூட விற்கும், காய்கறி கடைங்களில் கவர் 10 ரூபா அப்படின்ற மாதிரி விற்பாங்க. காய்கறிங்க காலையில் கொண்டு வருவாங்களா, அவங்க கூட வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதோட இலை வந்து இப்படி தான் இருக்கும், முள்ளாக இருக்கும். இலை வந்து ஃப்ரண்ட்லேயும் முள்ளாக இருக்கும், பேக் சைடும் நல்ல முள்ளாக இருக்கும். அதோட காம்பு இப்படி தான் இருக்கும், இந்த காம்புலேயும் முள் இருக்கும். இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சளி, இரும்பல் எது இருந்தாலுமே இது போயிடும். இது சாப்பிட்டிங்கன்னா இந்த சட்னி செஞ்சு, இது வாரத்தில் ஒரு தடவை செஞ்சால் கூட ரொம்ப நல்லது. இந்த ஃப்ரண்ட்டில் பாருங்கள் எப்படி இருக்குது. இதோட இலைய காம்பை வந்து இப்படி தான் பறிக்கணும், இல்லைன்னா கையில் முள் குத்திக்கும். அப்படி இல்லைன்னா சிசர் இருந்தால் கூட சிசரில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இந்த இலை இருக்கல, அதை போட்டு வதக்கிடலாம் நம்ம நல்லா. காம்போடு இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது, அந்த காம்பு கொஞ்சம் இருக்கிறது. நல்லா வதக்கிடுங்க. இதை இந்த மாதிரி வதக்கி எடுத்துருங்க. கொஞ்சம் சுருங்கின பிறகு அதே மண் பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு போதும். வரமிளகாய் 2 போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 ஸ்பூனு, உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், கொஞ்சம் வதக்கிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்பயே நான் தாளிக்கும் போதும் போடலாம், இப்பயும் போட்டுக்கலாம். இந்த துவையல் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே பூண்டு பல் 5 எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கோங்க. இஞ்சி அது கூடயும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சாம்பார் வெங்காயத்தில் செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சாதா வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க வதங்கிறதுக்கு. புளி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக போதுன்றனால நிப்பாட்டிட்டேன். ரொம்ப சேர்த்துட்டாலும் புளிப்பாயிடும்.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அது வதங்கின பிறகு தேங்காய் துருவி வச்சுருந்தாலும் அதை கொஞ்சம் சேர்த்துருங்க. ஸ்லோ தீயாக வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் ட்ரையான மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த தூதுவளை கீரையும் இதில் போட்டுடலாம். இப்போது இந்த மாதிரி வந்தோடனே இந்த கீரையும் இதில் போட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் கலரி விடுங்க. இந்த சூட்லேயே லைட்டாக. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். நம்ம இதை அப்படியே சாப்பாட்டுக்கும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தாளித்து போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா சட்னியாக இது ரெடி ஆகிடும். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும் அந்த காம்பினேஷனு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில்.